എന്താണ് പേര്? மலர். மலர் மலர் என் பேரு சொன்னேன். உங்க பேரு? உங்க பேரு நாளைக்கு வரும்போது நீ மல்லிப்பூ வாங்கிட்டு வரியா? மல்லிப்பூ. ஜாஸ்மின் ஃப்ளார். நான் கோயிலுக்கு போகும்போது பூ போட்டுட்டு தான் போவேன். ഓ മുല്ലപ്പൂവാ. ആ അത് ഞാൻ വാങ്ങിയിട്ട് വരാം. ஷர்ட் நல்லா இருக்கு. ഷർട്ടല്ല, കുർത്തയാണ്. குர்தா. കേരള സാരി സൂപ്പറാ ഇருக்கு. എടാ ചോർത്ത് നീ പ്രാക്ടിക്കൽ അടിച്ചു പ്രാക്ടിക്കല് പറയാൻ ഭയങ്കര എളുപ്പമാണേ. ഈ സ്ഥലത്ത് നിന്ന് നോക്കൂ. മല്ലിപ്പൂ I'm sorry. உங்க பேர் என்ன சொன்னீங்க?